மாமா, எனக்கு எலி திங்கணும் போல ஆசையா இருக்கு. எலி எங்க இருக்குன்னு காட்டுடி. இமயமலைக்கு போனாலும் புடிச்சிட்டு வந்து தரேன். ஐ லைக் யூடா. கூட மேல பாறா, ஒரு எலிய பாம்பு பிடிக்க போகுது. அத உனக்கு புடிச்சு தரேன்டி. லவ் யூடா. இப்ப பாருடி, ஓனர் பொண்டாட்டி ஓனர பாம்பு கடிக்க போகுது. யோ எந்திரியா, கூடைக்கு மேல பாம்பு நிக்குது. டேய் மாமா, எலிய பாம்பு பிடிச்சிருச்சுடா. என்னடி சொல்ற? ஓனர் பொண்டாட்டி அவன் எந்திரிக்க மாட்டான். நாயை ஓட சொல்லுடி. டேய் சீக்கிரம் போய் ஓனர காப்பாத்துங்கடா. அப்பாடா. செல்லம், நம்ம பிளான் சக்சஸ். பாம்பு எலிய திங்காம நாய்க்கு பயந்து ஓடி போச்சு. நீ போய் தின்னு. என்ஜாய். சூப்பர் மச்சி, தேங்க்யூடா.